அனைவருக்கும் வணக்கம். வெயில் காலம் வந்தாவே காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப உணவு பழக்க முறையும் பரவலாக எல்லா இடத்துலையும் மாறிக்கொண்டு தாங்க இருக்கும். கிராமப்புறங்களில் அதிகமாக வெயில் காலத்தில் நுங்கு சாப்பிடுவாங்க. நானும் நுங்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆனதால் மச்சானை கூப்பிட்டுக்கிட்டு நுங்கு வெட்டலான்னு கிளம்பிட்டேங்க. ரொம்ப நேரமாக அலைஞ்சு திரிஞ்சு ஒரு மரம் கண்ணில் பட்டுச்சு. அந்த மரமும் ரொம்பவே அடர்ந்து புதர் மண்டி கிடந்துச்சால ஒரு வழியாக மச்சானை கஷ்டப்பட்டு ஏற்றி விட்டுட்டேங்க. அவனும் மேலே ஏறி போய் எல்லா காயையும் வெட்டிக்கிட்டு கீழே இறங்கிட்டாங்க. கீழே வெட்டி பார்த்தா வெட்டின நுங்கு எல்லாமே பிஞ்சாக இருந்துச்சுங்க. சரி, இவ்வளோ தூரம் அலைஞ்சு திரிஞ்சதுக்கு இந்த பிஞ்சில் இருக்க தண்ணியாவது குடிச்சிட்டு போன்னு சொல்லிட்டு வெட்டலான்னு பார்த்தா கொடுவாயும் மண்ணையாக போச்சுங்க. கொடுவாவும் உடஞ்சி போச்சுங்க. சில எங்களால் வெட்ட முடியல. சரி, அலைஞ்சு திரிஞ்சதுக்கு 2 நுங்காவது கஷ்டப்பட்டு வெட்டலான்னு சொல்லிட்டு அந்த மண்ணை கொடுவாயிலே 2 நுங்கு வெட்டி அந்த தண்ணியை குடிச்சிட்டு மிச்சத்தை வெட்ட முடியாமல் அங்கேயே போட்டுட்டு கிளம்பிட்டேங்க. என்னதான் வாய் கேட்டினது கை கேட்டனாலும் பயணம் ரொம்பவே இனிமையாக இருந்துச்சுங்க. இது மாதிரியான அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.